எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இந்த செலிப்ரேஷன்ஸில் பர்த்டேஸ், வெட்டிங் டே செலிப்ரேஷன்ஸ்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப கலரான கேக்குகள்லாம் க்ரீனு, டார்க் க்ரீனு, ராமர் க்ரீனு, ஆரஞ்சு, ரெட்டுன்னு சொல்லிட்டு அந்த கலர்ஸ் எல்லாம் வந்து நல்லது இல்லைன்னு தெரிஞ்சாலுமே அப்படி ஒரு டார்க் கலர்ஸில் அந்த தீம் எல்லாம் செட் பண்ணி அதிலெல்லாம் நம்ம ரொம்பவே மயங்கி இருக்கிறோமோன்னு தோணுது. அந்த கேக்கை வந்து கொஞ்சம் கூட யோசிக்காமல் நம்ம வயிறு வந்து கண்டிப்பாக குப்பை தொட்டியே கிடையாது. அதெல்லாம் எப்படி பயந்துக்காமல் சாப்பிட்றாங்கங்கிறது ரொம்ப ஆச்சரியமாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து கேக்கு நல்லதில்லைன்னு தெரிஞ்சாலுமே அந்த ஃபாரஸ்ட் கேக்குகளாவது கொஞ்சம் ட்ரை பண்ணலாம். அதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவாக யோசிக்கலாம். பிளாக் ஃபாரஸ்ட் ஆகட்டும், ஒயிட் ஃபாரஸ்ட் ஆகட்டும், அந்தளவுக்கு கெமிக்கல்ஸ் இல்லை, அக்கேஷ்னலாக எடுத்துக்கலான்னு தோணுது. ஸோ அந்த கலர்ஃபுல்லான ஸ்வீட்ஸு, கேக்கு எல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடி கண்டிப்பாக கொஞ்சம் யோசிச்சுட்டு நம்ம சாப்பிட்றது நல்லதுங்க. தேங்க்யூ.